Hi friends, welcome to IFB Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மைக்ரோவேவ் ரெசிபி. மைக்ரோவேவ் ரெசிபில நாம என்ன பார்க்க போறோம்னா மஷ்ரூம் டிக்கா. மஷ்ரூம் டிக்கா எப்படி பண்றது மைக்ரோவேவ்ல grill மோட்ல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Friends, இப்போ வந்து மஷ்ரூம் டிக்காக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து கெட்டி தயிரா எடுத்துக்கோங்க. கெட்டி தயிர் வந்து நான் 1 கப் எடுத்துருக்கேன். 1 கப் தயிரோட நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் எடுக்கிறேன் கலருக்காக. தனியா தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், சால்ட் 1 டீஸ்பூன். அடுத்தது டிக்காவுக்கு பைண்டிங்காக நான் கடலை மாவு எடுத்துருக்கேன். கடலை மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு மஷ்ரூமில் எல்லாமே ஒட்டி நம்மளுக்கு டிக்கா நல்லா வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி கட்டியாக வராமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்பைசி வந்து செக் பண்ணிக்கோங்க காரம் எப்படி இருக்குன்னு சொல்லி. காரம் வேணும்னா நீங்கள் காரம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டிக்காவுக்கு ஆனியன் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஆனியன் எடுத்துக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் வந்து 1 கேப்சிகம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்துருக்கேன். அடுத்தது மஷ்ரூம் வந்து நீங்கள் கட் பண்ண தேவையில்ல, இப்படி முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலால நல்லா கோட் ஆகுற மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 1/2 hour ஆயிருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு நல்லா எல்லாம் மேக்னேட் ஆயிடுச்சு. இந்த பேம்போ ஸ்டிக்கை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் நல்லா சோக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம இதில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ரெசிபி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈஸியாக எடுக்க வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இப்போ நம்ம எல்லாமே வந்து இந்த பேம்போ ஸ்டிக்ல செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிரில் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம உள்ள வச்சிடலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ்ல வந்து எதுவுமே சிந்தாம இருக்கணும் மசாலா. அதுக்காக வந்து நான் கீழே வந்து கிளாஸ் பவுல் வச்சிருக்கேன். இப்போ கரெக்டா இங்க செட் பண்ணி வச்சிருங்க சென்டர்ல. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து grill மைக்ரோ பிளஸ் grill இருக்கு. இதை வந்து 3 times கிளிக் பண்ணிக்கோங்க. காம்பினேஷன் 2ல வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 10 minutes நம்ம செட் பண்ணிக்கலாம் டைமை. இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ grill வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும், பார்த்து எடுங்க. இப்போ வந்து நம்ம மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ண போதும். இப்போ நம்ம உள்ள எடுத்து வச்சிடலாம். நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு டிக்கா. இப்போ வந்து நம்ம கிரில் பண்ண போதும் கிறிஸ்பி வர்றதுக்காக. கிரில் ஆப்ஷன்ஸ் செட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாப் கொடுத்துட்டு கிரில் ஆப்ஷன் மட்டும் செட் பண்ணிக்கிறீங்களா அந்த சிம்பிள் மட்டும் உங்களுக்கு வரும். இதில் ஒரு 10 minutes வச்சுக்கலாம். 10 minutesக்கு அப்புறமா இன்னும் கிறிஸ்பி வேணும்னா அது 5 minutes கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் 10 minutes செட் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு நல்லா எல்லா சைடுமே நல்லா கிறிஸ்பியாக குக் ஆகிடுச்சு. மசாலாலாம் நல்லா ஒட்டி வந்ததுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இன்னைக்கு மஷ்ரூம் டிக்கா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி வந்ததுக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குது உங்களுக்கு. அதே விதத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு ஹோட்டல்ஸில் வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணும் போதும் அவங்க வந்து நல்லா கலராக இருக்கும். அவங்க வந்து ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நாம் வந்து இன்னைக்கு வீட்டில் ஃபுட் கலர் சேர்க்கல, ஹெல்த்தி கிடையாதுன்னு சொல்லி. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கிரில் மோடில் நம்மளுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதில் ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நான் நிறைய மைக்ரோவேவ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க் தரேன். சுவையான உணவுடன் ஆரோக்கியமான வாழ்வு. தேங்க்யூ.